தன்னிடம் அரிய பெரிய வரங்கள் இருக்கின்றது என்று செருக்கோடு வரும் அரக்கன் மகிடனின் தலையை அறுக்க மகிஷாசுர மர்தினியாய் வரும் காளி தேவி அரக்கனை வதம் செய்ய அன்னை முத்தாரி அழகாக பவனி வருவதை பாருங்கள். மக்கள் கூட்டம் ஓம் காளி ஜெய் காளி என்று அன்னையின் வெற்றியை கொண்டாட கோஷமிடுகின்றது. அந்த உற்சாகத்தின் நடுவில் மகிடனின் உயிர் குடிக்க வருகின்றாள் அம்மை. இதோ குலசை முத்தாரி மகிடாசுரனை வதமுடிக்க வருகின்ற பேரழகை பாருங்கள். குலசைக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இதை பார்த்து உங்கள் குறையை அம்மனிடம் சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். மகிடாசுரனை சம்ஹாரம் செய்யும் தாய் உங்கள் மனக்குறையையும் சம்ஹாரம் செய்வாள், வாழ வைப்பால் கலங்க வேண்டாம். மகிட வதமுடிக்க வரும் அன்னை முத்தாரம்மைக்கு நாமும் சொல்வோம் ஓம் காளி ஜெய் காளி.